ஹாய் கைஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பஜ்ஜீஸோட ப்ரீடிங் ஃபுட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெல்கம் டு லவ் பேர்ட்ஸ் வேர்ல்ட் நெடாம்பாளையம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சண்டே வந்து நம்ம எக் ஃபுட் கொடுக்கலாம். எக் ஃபுட் வந்து நம்ம கொடுக்குறதுனால என்னென்னா, நம்ம எக் லே பண்ணுறதில்ல, அதில் வந்து இந்த முட்டை பொரித்து குஞ்சு பொரிக்காமல் போகும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் எக் ஃபுட்டில் நம்ம கொடுக்குறோம். அதனால் கால்சியம் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். பேர்ட்ஸும் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். எக் ஃபுட்டு வந்து என்னென்னா, அந்த ஒயிட்டு கருவு இருக்குல்ல, அந்த ஒயிட் கருவும் ப்ளஸ் அந்த ஓடு இருக்குல்ல, நல்லா வேக வச்ச ஓடு இருக்குல்ல, அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சிங்கன்னா அது நல்லா சாப்பிடும். அடுத்தது நம்ம செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை வந்து புதினா கொடுக்கலாம். புதினா வந்து அதோடய ஸ்மெல்லுக்கும் அதுக்கும் நல்லா அதுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடாது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை கொத்தமல்லி கொடுக்கலாம். கொத்தமல்லியும் வந்து அது விரும்பி சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் அது ஒரு இது கீரை ஐட்டம், அது நல்லா சாப்பிடும். இந்த புதினா கீரை ஐட்டம் ப்ளஸ் கொத்தமல்லி புதினா இது எல்லாத்தையும் வந்து சின்னதாக நறுக்கி அதை ஒரு பாக்ஸில் போட்டு அந்த மாதிரி வச்சிங்கன்னா அது நல்லா சாப்பிடும். சாப்பிட்றது வேஸ்டேஜும் ஆகாது. அந்த மாதிரி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டோட்டலாக அப்படியே வந்து கொத்தாக கொண்டு போய் போடும்போது என்னாகுன்னா, அதில் பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாமல் அதை கீழே போட்டு அதை வந்து வேஸ்டேஜ் ஆகி அதை நம்ம தூக்கி போடுறதுக்கும் கஷ்டம், நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம். அதே பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா அது ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேங்க கைஸ், அடுத்தது நம்ம புதன்கிழமை பார்க்கலாம். புதன்கிழமை வந்து பச்சைப்பயிறு கொடுக்கலாம். பச்சைப்பயிறு வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து அதை ஊற வைக்கணும். செவ்வாய்க்கிழமை மார்னிங் ஒரு 8 o'clock வந்து அதை ஊற வச்சிங்கன்னா, புதன்கிழமை காலையில் எடுத்து அதை வைக்கிற மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது வந்து நல்லா ஊறி நல்லா சாப்பிட்றதுக்கு அது ஹெல்த்தியாகவும் இருக்கும். சில டைம் ஒரு சில பஜ்ஜி வந்து அது சாப்பிடாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் வைக்கும் போது என்னென்னா, லைட்டாக ஒரு மிக்சியில் வந்து லைட்டாக அடித்து 1 டைம் மட்டும் ஒரே சுற்றி அடித்து அதை வச்சின்னா நல்லா சாப்பிடும். பச்சைப்பயிறு சாப்பிட்றதுனால ப்ரீடிங் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் நடக்கும், நல்ல ப்ரீடிங்கும் நல்லா ரிசல்ட்டை கொடுக்கும். அடுத்து நம்ம வியாழக்கிழமை வந்து பீட்ரூட் கொடுக்கலாம். இந்த பீட்ரூட்டை வந்து எப்படி கொடுக்கலான்னா, நார்மலாக ஒரு சின்ன பீஸ் ஒரு பீட்ரூட்டை எடுத்து அதை வந்து நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு எப்படி சீவுறோமோ அதே மாதிரி சீவி அதை வந்து நம்ம கொடுக்கலாம். அது பீட்ரூட் கொடுக்குறதுனால வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும் பஜ்ஜீஸ் இதை கொடுக்குறதுனால. அடுத்தது வந்து ஃப்ரைடே வந்து கேரட்டு கொடுக்கலாம். கேரட்டு கொடுக்குறதுனால வந்து இதுவும் பஜ்ஜீஸ்க்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு அதுதான். இதையும் வந்து அதே மாதிரி சேம் நம்ம பொரியல் பண்ணுற மாதிரி நல்லா சின்னதாக சிசு பண்ணி அதை ஒரு பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா அந்த புதினா தழை வந்து நம்ம கொடுக்குறோம். இப்படி தான் அந்த பாக்ஸ் மாதிரி நல்லா சின்னதாக கட் பண்ணி அந்த பாக்ஸில் போடும்போது என்னென்னா, வேஸ்டேஜஸ் வந்து கம்மியாகும், பஜ்ஜீஸும் நல்லா சாப்பிடும், இந்த கேஜ் வந்து க்ளீனாகவும் இருக்கும், தேவையில்லாத இதெல்லாம் இருக்காது. அடுத்தது வந்து நம்ம சாட்டர்டே சோளக்கருது, அதாவது காணும்பாங்க, அதை வந்து கொடுக்கலாம். கார்னில் வந்து நீங்கள் வந்து நல்ல சின்னதாக பிஞ்சு கார்ன் கொடுக்கணும். அதுதான் வந்து பஜ்ஜீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா அது வந்து நீங்கள் முத்தின கார்னை கொடுத்தீங்கன்னா அது சாப்பிடாது. அது வந்து நீங்கள் வேகலாம் வைக்க வேண்டியதில்லை, டைரெக்டாக பச்சையாகவே கொடுக்கலாம், அது வந்து நல்லா சாப்பிடாது. கார்ன் கிடைக்காதவங்க வந்து மேக்ஸிமம் கிடைக்கும், ஒரு 5 ரூபா தான் கார்னு, அதனால் நீங்கள் தாராளமாக அதை வாங்கி போடலாம். அது சாப்பிட நல்லா ஹெல்த்தி, நீங்கள் எவ்வளோ வச்சாலும் அது சாப்பிட்டுட்டே இருக்கும். இதுதான் நம்மளுடைய வீக்லி வந்து என்னுடைய ஃபுட் லிஸ்ட்டு. நான் வந்து இப்படி தான் அந்த ஃபுட் லிஸ்ட்டு வந்து நான் தந்துட்டுருக்கிறேன். சண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் இப்படி தான் அந்த ஃபுட் லிஸ்ட் நான் கொடுத்துட்ருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு விரும்ப மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். செவ்வாய்க்கிழமை கொடுக்க வேண்டியது புதன்கிழமை கொடுக்கலாம், வியாழக்கிழமை கொடுக்குறது வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம், சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஃபுட்டெலாம் நீங்கள் கொடுக்குறதுனால உங்கள் பஜ்ஜீஸ் வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும்,
நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். அதுதான் என்னுடைய சஜஷன். அடுத்தது வந்து நம்ம வெறும் தென்னை மட்டும் கொடுத்துட்ருக்கிறவங்க வந்து இனிமேல் வந்து அது கூட கொஞ்சம் சீட் மிக்ஸும் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது வந்து நமக்கு பெட்ரு. அதனால் பஜ்ஜீஸ்க்கு வந்து அது சாப்பிட்றது விரும்பும். தினையே கொடுத்துட்ருந்தீங்கன்னா அது கொஞ்சம் வெறுத்துரும், சாப்பிட்றதும் கம்மியாக சாப்பிடும். இப்போ தினை கூட நம்ம குதிரைவாலி, கம்பு, அப்புறம் வந்து கேழ்வரகு இதெல்லாம் வந்து தினை கூட ஒரு 30% மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், அது நல்லா சாப்பிடும். தினை தினை கூட அந்த கம்பு சோளத்தெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடாது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் பழக்கணும். ஒரு ஃபஸ்ட்டு 10% கொடுத்து நீங்கள் பழக்கிட்டிங்கன்னா ஒரு 3 days 4 days கண்டினியூஸாக வைக்கும்போது என்னென்னா அது கண்டினியூஸாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது நல்லா விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கீரை ஐட்டம் எதுவுமே சொல்லலை. கீரை ஐட்டம் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வருவீங்களா, அதில் வந்து நீங்கள் ஒரு 4-5 கீரை எடுத்து டெய்லி கொடுக்கலாம். இதுக்காக நீங்கள் தனியாக வாங்கிட்டு வந்து தரணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. கீரை எந்த கீரை வேணால் நீங்கள் கொடுக்கலாம். அதில் வந்து எந்த சைடு எஃபெக்ட்டும் வரப்போகிறதில்ல. கீரையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணது போக மீதி தண்டு இருந்தால் கூட போதும், அதுவே நல்லா விரும்பி சாப்பிடும். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ வாட்சிங். தேங்க்யூ கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ப்ரீடிங் பிஹேவியர்ஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட்டிங் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.